ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்னிங் இது காலையில் ஆயிடுச்சு. ஸோ சூரியன் உதிச்சது. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். ஸோ சாயந்தரம் பார்த்ததோட பார்த்திங்கன்னா இப்போ காலையில் நிறையா இருக்குது. கிட்டக்க இருந்துச்சு, இப்படி வந்தோம். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் நகர்ந்து போயிடுச்சு. அங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே கரையோரமாக எல்லா பறவையுமே நின்றுட்டுருக்குது. அப்புறம் சில பறவைங்க, வேறு சில பறவைங்கன்னு பார்த்திங்கன்னா நல்லா பறந்துக்கிட்டு அழகாக இருக்குது. காலை நேரம் அந்த சீனரிஸ் பார்க்கும்போது. ஸோ அந்த ஏரி இப்போ பகல் நேற்று ஈவினிங்கை விட இப்போ காலையில் பார்த்திங்கன்னா அந்த மலை, அந்த இந்த சைடு கூட பார்த்திங்கன்னா அந்த சைடு காட்டணும். அந்த சைடு பார்த்திங்கன்னா மலை, அப்படியே மலை மேலே அப்படியே சூப்பராக மேகம், அந்த சீனரிஸ் அப்படியே பாருங்கள், வரிசையாக இருக்குது மலைங்க. கொஞ்சம் அந்த மேகத்தோட அந்த சீனரிஸு, அந்த ஏரி, அந்த பறவைங்களோட சத்தம் மட்டும்தான் இங்கே இருக்குது. இல்லை நிறைய பறவைங்க இப்போ மேலே வேறு சின்ன சின்ன பறவைங்க எல்லாம் நிறைய பறக்குது. ஸோ சூப்பரான நேச்சராக இருக்குது. ஸோ அந்த சைடு சன்னும் பார்த்திங்கன்னா சூரியனும் உதிச்சிருச்சு. ஸோ ஃப்ளமிங்கோ அப்படியே அந்த கீழே அங்கே பார்த்திங்கன்னா ஃப்ளமிங்கோ வந்து கூட்டமாக அப்படியே நிற்கிது. அந்த சைடும் பார்த்திங்கன்னா அப்படியே தெரியும். கிட்ட காட்டலன்னா, ஆனால் கிட்ட போக போக அது வந்து நகர்ந்து பறந்து போயிடுது, இல்லாட்டி வேறு சைடு போயிடுது. ஸோ சூப்பராக இருக்குது. சரி, எவ்வளோ நேரம், கொஞ்சம் நேரம் பார்ப்போம் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்றத ஷூட் பண்ணி அப்புறம் உங்களுக்கு. கிட்டக்க போய் அந்த பறவைங்களை பார்க்குவோம் அப்படின்ட்டு மெதுவாக நான் சைடாக அப்படியே போயிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பறவைங்கள்லாம் வேறு அந்த கம்பியில் உட்காந்துருக்கு. பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு சில பறவைங்கள்லாம் அப்படியே பறந்துட்டுருக்குது. அந்த ரொம்ப தூரத்தில் தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனாலும் அந்த ஃப்ளமிங்கோக்கெலாம் தெரிஞ்சுட்டு அது அப்படியே வரிசையாக மார்ச் ஃபாஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் அந்த சைடு போயிட்டுருக்கு பாருங்கள். ஒரு பிங்க்கு, ஒயிட்டு, அது அந்த கலரில் தான் ஃபுல்லாக இருக்குது. அதோட அந்த க்ரீன் கலர், தண்ணியோட கலர், அது எல்லாமே அப்படியே நேச்சராக அப்படியே இருக்குது. ஸோ நான் கிட்ட போய் போனோன்னே இன்னும் நிறைய பறவைங்க அப்படியே பறந்து போகுது பாருங்கள். இது சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த தண்ணிக்கு மேலே எல்லாம் கொஞ்சம் பறவைங்க அப்படியே பறந்து போயிடுச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அதை கிட்டக்க நான் போய் பார்த்ததில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் சுற்றி திருப்பியும் வேறு ஆள் இல்லாத இடத்துக்கு போயிடுச்சுங்க. சரி, அதோ எல்லாம் நிற்கிற இடத்துல நின்று போயிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு நான் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டுருக்கேன். ஸோ தூரத்துலேருந்து திருப்பியும் நம்ம ஷூட் பார்ப்போம். ஸோ இங்கே பறவைங்களை வந்து நம்ம தொல்லை பண்ண வேணாம், டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி காட்டலாம் அப்படின்ட்டு காட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணுறதுலேயே உங்களுக்கு தெரியும். அது எல்லாம் அந்த ஃப்ளமிங்கோ எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே தேடிக்கிட்டு நின்றுட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு அதோட இறங்கலெல்லாம் தேடிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக நல்லா இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பறவைங்க இருக்குது. அதில் ஃப்ளமிங்கோ தான் இங்கே வந்து ஸ்பெசிஃபிக் பறவையாட்டிருக்கு. அதுதான் ரொம்ப நிறையா இருக்குது. மீதி பறவைங்கெல்லாம் நிறையா இருக்குது, ஆனால் இந்த ஃப்ளமிங்கோ அளவுக்கு வந்து இல்லை. எல்லாம் ஒரே மாதிரி காலை நேரத்தில் தேடிகிட்ருக்கு. கொஞ்சம் பறவைங்க பார்த்திங்கன்னா நடுவில் அந்த லேக்கில் பார்த்திங்கன்னா நீந்திக்கிட்டு இருக்கு.
ஸோ சூப்பராக இருக்குது நேச்சர். இங்கே பறவைங்க பறக்கிறது கூட உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ நிறைய பறவைங்க. ஸோ எங்களை சுற்றி பார்த்திங்கன்னா இங்கே எங்களை சுற்றிலும் இங்கே பறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நேச்சர் இது டிவிங்களில் தான் இந்த மாதிரி பேர்ட்ஸுங்கெல்லாம் இவ்வளோ இது பார்த்துருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி நேராக நாங்கள் வந்து பார்க்குறது. அங்கே வேறு சில பறவைங்க கூட அப்படியே நீந்திட்டு பறந்துட்டு அழகாக நேச்சரோடு அப்படி இருக்கிறது ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. கிட்ட கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்டெப்பு போனோம்னா நிச்சயம் எல்லாம் பறந்துடும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கொக்கு வந்து ரொம்ப நேரமாக அப்படியே நின்றுட்டுருக்கு. ரொம்ப பெரிய கொக்கு. அது தனியாக நின்றுட்டுருக்கு அந்த ஒரு கொக்கு. நேற்று இந்த சில எலும்பு இது மாதிரிலாம் நம்ம பார்த்தோம் பாருங்கள். இந்த கொக்கோட அந்த எலும்புங்க தான், இந்த மாதிரி கொக்கை தான் எதுவும் இறந்துருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கொக்கோட எலும்புங்க தான். ஏன்னா கரெக்டாக போனோட பெருசாக எலும்புங்கள்லாம் பெருசாக அந்த அதே கலரில் அந்த இறக்குங்க இது எல்லாமே இருக்குது. இன்னொரு கொக்கு அது வந்து வேறு விதமான இன்னொரு கொக்கு பறவை. அது குனிஞ்சு இற தேடிக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த கிராஸ் அந்த பெரிய கொக்கை கிராஸ் பண்ணி போகுது அந்த சைடு. அதோட கலர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. நடுவில் அது கொஞ்சம் கொஞ்சம் பறவைங்க நீந்திகிட்ருக்கு. எல்லாம் நிமிந்துருச்சு, நடந்து போகுது. ஸோ எல்லாம் பறக்க ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இங்கே இந்த இடம் விட்டு இன்னொரு இடம் போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் நிமிந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க பறவைங்கெல்லாம். கூட்டமாக ஆனால் பறக்கும்போது அந்த பறக்கிற டைம் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்று செய்கிற ஒரே மாதிரி சூப்பராக பறந்துட்டு இருக்குது. இந்த ஏரிக்கரை இந்த கரை ஓரமே ஃபுல்லாக பார்த்தோம்னா ஃபுல்லாக இந்த ஃப்ளமிங்கோ பறவை தான் இருக்குது. நல்லா பறந்து போகணும். இங்கேருந்து கிட்ட பறந்து போகிறது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரோனில் வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி ஆயாச்சு. ஸோ இந்த ட்ரோன் மூலமா இந்த நேச்சரை எப்படி அழகாக இருக்குது, இந்த பறவைங்களை கிட்டக எப்படி எவ்வளோ அழகாக அதுங்களோட நேச்சரோட எப்படி அழகாக இருக்குதுன்னு பார்த்து ரசிக்கலாம் வாங்க.
Huh? Huh?